Papu Kanna, listen here. This is Ruby Teresa. Type 4. Factorization using identities. What are three types? Already what you have studied. Very good. What is it? Taking out the common factor. Understand? Taking out the common factor from each term. Same sentence. Taking the common binomial factor from each term. Third one is factorization by grouping. Factorization by grouping. Puridadakana. First type enadhu? Taking out the common factor from each term. Adheda type 2 ku konja change, little change. Taking out the common binomial factor from each term. Third one, type 3 another. Factorization by grouping. Ipa type 4. Factorization using identities. Puriyudhungla? Enna formula na? Ipa inda formula irukko. A squared plus 2ab plus b squared nru karudha. Ninge eppidi eduthunno? A plus b the whole squared. Abhi maatham. Idu da factors haa inda arathala. Puriyudhungla? Idu vandhi enna adhi? Expression. Ippidi eduthunno adha factors haa maaru. இதுவும் அப்படிதான் நமக்கு எப்படி கொடுத்துருப்பாங்க ஏ ஸ்கொயர் மைனஸ் டூ ஏபி பிளஸ் பி ஸ்கொயர்ன்ற ஃபார்ம்ல இருக்கும் இதை கண்டுபிடிச்சு நீங்க என்னவா மாத்தணும் ஏ மைனஸ் பி த ஹோல் ஸ்கொயர்டுன்னு மாத்தணும் இதுல எந்த ஃபார்ம் இருக்கும் ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்டுன்னு இருக்கும் நீங்க இது மாதிரி மாத்தணும் சரியாடா கண்ணா புரியுதா புரியலையா ரைட்டா இப்ப நல்லா கவனிங்க எக்ஸாம்பிள் 3.21 இப்ப இதுல இந்த சென்டரா வரக்கூடிய சிம்பிளா பாருங்க இங்க எக்ஸ் ஸ்கொயர்டுன்னு வந்துருச்சா அப்ப கண்டிப்பா இதை எதோட நீங்க கம்பேர் பண்ணலாம் ஏ ஸ்கொயர் இல்லையா இங்க என்ன வரும் பிளஸ் டூ ஏபி பிளஸ் பி ஸ்கொயர் இதோட கம்பேர் பண்ணலாம் சரியா டிகனே அப்ப கண்டிப்பா என்ன வரும் ஏ பிளஸ் பி த ஹோல் ஸ்கொயர் ரைட்டுங்களா A plus B the whole square. That is A plus B into A minus B. That are two factors. இப்ப A squared. A இருக்கிற இடத்துல என்னடி கண்ணி இருக்கு இப்ப முத பண்ணுங்க X squared plus முத இத வந்து ஸ்கொயர் பண்ணிட்டு அப்புறம் இங்க வரலாம் பிளஸ் 16 என்னது 4 squared 4 4s are 16 இப்ப A இருக்கிற இடத்துல X in the place of A you have X In the place of B, you have 4. So, 2 into x into 4. Actually, if you see the symbol and you are seeing last two terms, you will be able to say the answer very well. Within a fraction of a second, you will be able to say. And then, here you go. This first term, third term, you will see the symbol. Plus or minus. You will see the symbol. Now, this is x. இது 4 ஸ்கொயர்னு வரும் இங்க என்ன சிம்பிள் இருக்கு பிளஸ் சோ x பிளஸ் 4 த ஹோல் ஸ்கொயர் தட் இஸ் ஈக்குவல் டு x பிளஸ் 4 இன்டு x பிளஸ் 4 ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் ஆன்சர் சொல்லிடலாம் புரியுதாடி கண்ணே புரிஞ்சுதா புரியலையா இது வந்து அண்டர்ஸ்டாண்டிங்காக எழுதுறது புரியுதுங்களா ஆக்சுவலா இந்த 2ab எதுக்கு இது 2 இன்டு a இன்டு b இப்ப மல்டிப்ளை பண்ணும்போது பாருங்க இது கிடைக்குதா கிடைக்கலையான்னு கிடைக்குதா ஆர் யூ கெட்டிங் ஆர் நாட் When you are multiplying this term, you are getting the same expression, isn't it? Purunjuda puriya. Shall we go to the next one? Adutha paakala madikana puriyada rakana. Inge parunga idu a squared a irukra edathila x irukku. B squared b irukra edathila 4 irukku. 2ab 2 into x into 4. 2 4s are 8. 8 into x 8x. 4 squared is nothing but 16. அப்ப என்ன வரணும் இங்க a plus b the whole squared a is x B is 4. So, x plus 4 the whole square. சரியா டாக்கனா? சரியா? Example 3.22. இங்க பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க? 49x squared. இங்க என்ன சிம்பல் வருது? மைனஸ். ஒட்டனே போயிடலாம். இல்லையா? க்ளூ கிடைச்சிருச்சு. அடுத்து என்னது 84xy plus 36y squared. ஃபர்ஸ்ட் இதை கன்வெர்ட் பண்ணி எழுதுங்க. 7x squared. 7x the whole squared. 7x the whole squared. Plus 6y the whole squared. You got A and B, isn't it? Next, minus 2
into A into, in the place of A, what do you have? 7x. In the place of B, 6y. Do you follow? புரியுதாடாக்கண்ணா. இப்போ இது எதோட கம்பேர் பண்ணலாம் அப்படின்னா, நல்லா கவனிங்க. A ஸ்கொயர் மைனஸ் 2ab பிளஸ் b ஸ்கொயர். சோ A இஸ் வாட்? A ஈக்குவல் டு 7x. B இஸ் ஈக்குவல் டு 6y. சோ 7x பிளஸ் ஆர் மைனஸ், விச் சிம்பிள் யூ ஹாவ் டு புட்? வெரி குட், மைனஸ். அண்டர்ஸ்டாண்ட்? That is A minus B the whole square. A minus B the whole square. That is equal to A minus B into A minus B. That is in the place of A, what do you have? 7x minus 6y the whole square. That is 7x minus 6y into 7x minus 6y. Two factors. These are the two factors. புரிஞ்சுதாடிக்கண்ணே. This is the answer. ரைட்டா? இந்த ஐடென்டிட்டியை இங்க எழுதிட்டும் இதை இங்க பண்ணலாம். இது வந்து அண்டர்ஸ்டாண்டிங்காக தான் எழுதுறது. புரியுதுங்களா? இது வந்து எதுக்காக எழுதுறது? அண்டர்ஸ்டாண்டிங்காக தான் எழுதுறது. புரிஞ்சுதா புரியலையா? சோ யூ ஆர் கம்பேரிங் திஸ் வித் ஏ ஸ்கொயர் மைனஸ் டூ ஏ பி பிளஸ் பி ஸ்கொயர். திஸ் இஸ் நத்திங் பட் ஏ மைனஸ் பி த ஹோல் ஸ்கொயர். சோ ஏ மைனஸ் பி த ஹோல் ஸ்கொயர் யூ கேன் எக்ஸ்பேண்ட் இட் அஸ் ஏ மைனஸ் பி இன்டு ஏ மைனஸ் பி. டூ ஃபேக்டர்ஸ். டு யூ ஃபாலோ? நெக்ஸ்ட் ஒன். As soon as you see the problem, you will be able to say the identity, isn't it? What is it? Very good. A squared minus B squared form. A squared minus B squared form. That is A plus B into A minus B, isn't it? A means what? 49x squared. 49 is nothing but 7 squared. 49 is nothing but 7 squared. 7 into 7. So 7x the whole squared. மைனஸ் 64 இஸ் 8 ஸ்கொயர். 64 இஸ் 8 ஸ்கொயர். 8 8ஸ் ஆர் 64. சோ 8y த ஹோல் ஸ்கொயர். அண்டர்ஸ்டாண்ட்? தேர்ஃபோர் 7x பிளஸ் 8y இன்டு 7x மைனஸ் 8y. பிகாஸ் a இஸ் வாட்? 7x. b இஸ் 8y. புரியுதாடா கண்ணா? புரியுதா புரியலையா? அதனால இதெல்லாம் வந்து அப்படி ஐடென்டிட்டி தெரிஞ்சா அப்படியே சொடப்பு போடுற நேரத்தில் செஞ்சிடலாம். வித் இன் ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் டக் டக் டக்குன்னு சொல்லிடலாம். இன்னொன்று, ஸ்கொயர் நம்பர்ஸ் கரெக்டாக தெரியணும் நமக்கு. யூ ஷுட் நோ த ஸ்கொயர் நம்பர்ஸ். டு யூ ஃபாலோ எவ்ரி ஒன் ஆஃப் யூ?